வெல்கம் பேக் மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்தது நம்ம தேனி பிளாக் தான் பார்க்க போகிறோம். கரெக்டாக பார்த்தீங்கன்னா நம்ம கொடைக்கானல்லேருந்து இறங்கி இப்போ வந்து தேனியில் தான் இருக்கோம். தேனியில் தேவாரங்கிற ஒரு வில்லேஜை நோக்கி தான் நம்ம போயிட்டுருக்கோம். பார்த்தீங்கன்னா ரோடு சுற்றி வந்து மலை தான், வைபே தனியாக இருக்குது. அதாவது நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம டூர்மேட் சூர்யா தம்பி அவரோட வீட்டை நோக்கி தான் போயிட்டுருக்கோம். ஆனால் தேனி தான்ப்பா, வேற லெவல்ப்பா. தி நெக்ஸ்ட் டே அடுத்த நாள் காலையில் எழுந்துச்சி குடுக்குடுன்னு மாடிக்கு ஓடி பார்த்தா அட்டே வேற லெவல்ப்பா. நம்ம சூர்யா தம்பி வீட்டு மாடியிலேருந்து தெரிகிற வியூ தான் ஃப்ரெண்ட்ஸ் இது. காலைல ஏஞ்சோடனே ஒரு இன்ப அதிர்ச்சின்னு தான் சொல்லணும். நீங்களே சொல்லுங்கள், இருட்டில் அவங்க வீட்டுக்கு வந்தோம், திடீர்னு காலைல ஏஞ்சி சும்மா மாடி பக்கமாக ஓடி போய் பார்க்கலாமேன்னு பார்த்தா இந்த மாதிரி ஆசமாக சுற்றி மலைக்கு நடுவில் வீடு இருக்குது அப்படின்னா வேறு லெவல் தான் ஃப்ரெண்ட்ஸ். நானும் தம்பி உங்கள் வீடு வேறு லெவல்ப்பா, சத்தியமாக சொல்கிறேன் சொர்க்கந்தான்ப்பா இந்த இடம் அப்படின்னு அவர்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன். உடனே தம்பி சொன்னார், தண்ணே இது என்னண்ணே வாங்கினே, அடுத்தது உங்களுக்கு நான் வேறு லெவல் வியூவை காமிக்கிறேனே, இதை விட சொர்க்கத்தை காமிக்கிறேனே அப்படின்னு நம்மளை காரில் ஏற்றிட்டு தேனி காத்தோட அப்படின்னு பாட்டியும் போட்டுட்டு நம்மளை அழைச்சிட்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்களுக்கெல்லாம் அப்படி என்ன தான் சந்தோஷம்னு தெரில. கொடைக்கானல் டூரில் நான் அண்ணன்ட்ட எங்கன்னா போகிறோம் அப்படின்ட்டு கெஞ்சிட்டு வந்துருந்தேன். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம சூர்யா தம்பி ரொம்ப க்யூரியஸாக இருக்குப்பா, எங்கே தான்ப்பா போகிறோம் அப்படின்ட்டு நான் கேட்டு வர ஆரம்பிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இருந்தாலும் பரவாயில்ல, இவங்களோட கிராமத்தை பாருங்களேன், சின்னோண்டு ரோடு தான் ஃப்ரெண்ட்ஸ். சொல்லப்போனால் ஒரு காரே போக கரெக்டாக இருக்குது. சுற்றி 2 சைடும் பார்த்திங்கன்னா தென்னை மரம் தான், 2 சைடுமே ஃபுல்லாக தென்னை மரம் தான். ஜில்லுன்னு காற்று வேறு லெவலில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வைப்னா இதுதான் சொல்லப்போனால் இவ்வளோ நாளாக நான் வந்து ஹில் ஸ்டேஷன் அதுதான் எனக்கு ரொம்ப லைக் ஆகும். ஆனால் இந்தமாரி தென்னந்தோப்பு அதுக்குள்ளே போகிறப்ப வந்து சரியான ஃபீல் தான் ஃப்ரெண்ட்ஸ். சத்தியமாக எதுக்கு வேறு டிராக்டர் வந்துட்டு தலைவர் லைட்டாக போட்டு காமிக்கிறாரு. நம்ம தலைவர் பாருங்கள், ரோட்டை விட்டு பாதிக்கார இறக்கிட்டார். ஏன்னா அந்தளவுக்கு இந்த ரோடு வந்து ரொம்ப சின்ன ரோடு. கிட்டத்தட்ட ஒரு கார் தான் கரெக்டாக போக முடியுது, இல்லைன்னா ஒரு டிராக்டர் போகலாம். மற்ற வண்டி வந்தாலும் கொஞ்சம் மாறத்துக்கு வந்து கஷ்டமாக தான் இருக்கிறது. ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா நம்ம தென்னந்தோப்பாக பூந்து போயிட்டுருக்கோம். எங்கடா அப்படி போகிறோம் அப்படின்ட்டு அவன்கிட்ட கேட்டோடனே கடைசியில் அவன் சொல்லிட்டான், அண்ணன் எங்களுக்கும் இந்தமாரி ஒரு தென்னந்தோப்பு இருக்குது, அங்கே தானே இப்போ நம்ம போயிட்டுருக்கோம், அதனால் நீங்கள் வந்து ரொம்ப க்யூரியஸ் ஆகணும்னா நம்ம வந்து தென்னந்தோப்பு தான் போகிறோம், ஃபுல்லாக அங்கே வந்து சில் பண்ண போகிறோம்னா காலையே அப்படின்னு சொல்லிட்டான். எனக்கும் வேறு லெவல் ஹைப் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கரெக்டாக தேனியில் நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தரோட தென்னந்தோப்பில் தான் இருக்கோம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா சுற்றி நம்மளுக்கு மழை தான், கிளைமேட் வேறு சமஜில்னு மழை வேறு சாரெலாம் பேஞ்சிகிட்டு இருக்கு. அப்பப்போ பார்த்தீங்கன்னா இந்த வியூவை நீங்களே பாருங்கள். கரெக்டாக இப்போ நம்ம தென்னந்தோப்புக்குள்ளே வந்துட்டோம். பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் தூரத்தில் நடந்து போயிட்டுருக்காங்க. பார்த்திங்கன்னா மழை பெஞ்சு கொஞ்சம் தண்ணியாக இருக்குது ஃபுல்லாக. இப்படியே இந்த தென்னந்தோப்பு இது பேக்கில் சைடில் ஃபுல்லாக எல்லாம் பார்த்திங்கன்னா வந்து மவுண்டெயின்ஸ் தான், வேறு லெவல் வியூ. ஆனால் நம்ம கேமராவில் அந்தளவுக்கு கவர் பண்ண முடியல. இருந்தாலும் உங்களுக்கு நான் இன்னும் வீடியோ நிறைய கிளிப்ஸ் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் நான் ஆட் பண்ணுறேன். மக்கள் நீங்களே கொஞ்சம் இமேஜின் பண்ணி பாருங்கள், சுற்றி வந்து மழை, அதுவும் மேகம் தவழ்ந்துக்கிட்டு இருக்குது. அப்பப்போ சிலுன்னு பெய்கிற சாரல் மழை, இதுக்கு நடுவில் ஒரு தென்னந்தோப்பு, அங்கே நீங்கள் வந்து இருக்கீங்க அப்படின்னா அந்த ஒரு நிமிஷம் உங்கள் வாழ்க்கையில் அது வந்து எப்படி இருக்கும்னு நீங்களே யோசிச்சு பாருங்கள். பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ஃபைனலாக அவங்க வந்து அந்த அண்ணன் தான் பார்த்தீங்கன்னா தேங்காய்லாம் பறிச்சிட்டு இருக்காங்க, வாழை அரி வெட்டிகிட்டு இருக்காப்புல, வாடு எல்லாம் வெயிட்டிங்கில் இருக்காங்க. எல்லாம் இளநிக்கு தான் வெயிட்டிங்க. ஆல்ரெடி ஒரு இளநீ குடிச்சிட்டு கீழே எடுக்குது. வேற லெவல். ஆனால் டேஸ்ட்டு தேனி காற்று பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மழை, சுற்றி தென்னை மரம் தான், இங்கே சுற்றி தென்னந்தோப்பு தான். இதுக்கு நடுவில் உட்காந்து நம்ம இளநீ குடிச்சிட்டு இருக்கோம். வைப் ஒண்டி யோசிச்சு பாருங்க. அப்படியே கொடுங்க சார். ஃபைனலாக எப்படியோ அடிச்சு பிடிச்சி நமக்கு ஒரு இளநீ வாங்கியாச்சு. பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக தென்னந்தோப்புலேயே பறித்து சுற்றி மலைக்கு நடுவில் ஜில்லுன்னு குடிக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாக சத்தியமாக இந்த இடத்துல இருக்க ஒவ்வொரு செகண்டையும் நான் வந்து அவ்வளோ அனுபவிச்சேன்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து எனக்கு சத்தியமாக ரொம்ப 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 பிடிச்சிடுச்சு இந்த இடம், இந்த மலை எல்லாமே அவ்வளோ சீனரிஸாக. அப்படியே அந்த மலையை ஜூம் பண்ணுறேன். அதில் பார்த்திங்கன்னா விண்டு மில்ஸ்லாம் நிறைய சுற்றிட்டு இருக்குது, அது செமையாக இருக்குல்ல. அதுக்கப்புறம் இங்கே வந்து ஜில்லுன்னு காற்று அடிச்சுட்டே இருந்தது. நான் அப்படியே உங்களுக்கு சவுண்ட் ஆன் பண்ணுறேன்னு நீங்களே கேட்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த தோப்புலேருந்து கிளம்புறோம். அண்ணன் தான் ஃபுல் அண்ட் ஃபுல்லு நமக்கு இளநீ பறித்து வெட்டி கொடுத்தாங்க. ஹாய்.
சரி நான் போயிட்டு வரோம், அடுத்த வாட்டி வரோம். அடுத்த என்னன்னா ஒரு 6 மாசத்துல கல்யாணம் வந்துருங்க. ஓகேண்ணா ஓகேண்ணா கண்டிப்பாக. சரி பாய் ஃப்ரெண்ட்ஸ். பாய். மக்களே ஃபைனலாக நம்ம தோப்புலேருந்து கிளம்பியாச்சு. நான் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துலேருந்து வர எனக்கு கொஞ்சம் கூட மனசே வரல. இவங்களாம் சேர்ந்து என்னை காரில் அடித்து இழுத்து போட்டு அழைச்சி வந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் நியாயமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். சத்தியமாக அது ஒரு ஹெவனு. இதை விட்டு என்னால் வர எனக்கு மனசே வரல சத்தியமாக. ஓகே, அடுத்தது நம்மளை வேறு எங்கேயோ அழைச்சிட்டு போகிறாங்களாம். அது வேறு லெவல் விளாக் அடுத்த பாட்டில் பார்க்க.